நாம் இன்று பார்க்க இருப்பது சங்குதிரிக்கால வர்மம் ஆகும். இதன் பயன்கள் என்ன என்பதை குறித்து இப்போது அறிந்து கொள்வோம். சங்குதிரிக்கால வர்மப்புள்ளி எங்கு அமைந்துள்ளது என்று பார்த்தால், அது நம் கழுத்தில் கூர்மையாக வெளிப்படும் சங்கு பகுதியிலேயே அமைந்துள்ளது. அந்த பகுதியையே சங்கு பகுதி என்று அழைக்கிறோம். இந்த சங்குதிரிக்கால வர்மத்தை செயல்படுத்துவதற்கு நமது கட்டை விரலை தட்டையாக வைத்து அந்த பகுதியில் வலதுபுறமும் இடதுபுறமும் கால் மாத்திரை அளவில் மொத்தம் 24 முறை மெதுவாகச் சுழற்ற வேண்டும். வலதுபுறமும் இடதுபுறமும் சேர்த்து 24 முறை செய்தால் போதுமானது. இதன் மூலம் அந்த வர்மப்புள்ளி சுறுசுறுப்பாக இயங்கத் தொடங்கும். மேலும் இந்த வர்மப்புள்ளியுடன் சில பிற வர்மப்புள்ளிகளை இணைத்து சிகிச்சை அளித்தால் தைராய்டு பிரச்சினை படிப்படியாக குறைந்து இயல்பான நிலைக்கு திரும்ப உதவும். அதுமட்டுமன்றி வறட்டு இருமல், பருவகால மாற்றத்தால் ஏற்படும் இருமல், தலைநீர் கோர்த்து மூக்கில் நீர் வடிதல் போன்ற பிரச்சினைகளால் ஏற்படும் இருமல் ஆகியவற்றுக்கும் இது நன்மை பயக்கும். இந்த வர்மப்புள்ளிகளை சரியான முறையில் செயற்படுத்தினால் உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைத்து விரைவில் நிவாரணம் பெற முடியும்.